துணுக்குகள். விசும்பின் துளிவிழின் அல்லால் மற்று ஆங்கே. பசும்புல் தலைகாண்பு அரிது. தமிழ் பொருள். வானத்தில் இருந்து மழைத்துளிகள் விழாவிட்டால் பூமியில் பசுமையான புல்லை கூட காண்பது கடினம். எளிய விளக்கம். உலகில் உள்ள அனைத்து செடிகள், மரங்கள் மற்றும் பயிர்கள் வளர மழை மிகவும் அவசியமானது. மழை பெய்தால்தான் நிலம் ஈரமாகி புல், செடி, மரங்கள் வளர முடியும். மழை இல்லையெனில் நிலம் வறண்டு பசுமை மறைந்துவிடும். இதனால் மழை இயற்கையின் உயிராக இருக்கிறது என்று திருவள்ளுவர் கூறுகிறார். உதாரண கதை. ஒரு கிராமத்தில் பெரிய புல்வெளி இருந்தது. அந்த புல்வெளியில் மாடுகள் தினமும் மேய்ந்து உணவு பெற்றன. ஒரு வருடம் மழை சரியாக பெய்யவில்லை. சில மாதங்களில் அந்த புல்வெளி வறண்டு போய்விட்டது. பசுமையான புல் காணாமல் போனது. மாடுகளுக்கும் உணவு கிடைக்கவில்லை. கிராம மக்கள் மிகவும் கவலையடைந்தனர். ஒரு நாள் நல்ல மழை பெய்தது. சில நாட்களில் அந்த நிலம் மீண்டும் பசுமையாக மாறியது. புல் மீண்டும் வளரத் தொடங்கியது. மாடுகளும் மகிழ்ச்சியாக மேயத் தொடங்கின. அப்போது அனைவரும் மழையின் அருமையை உணர்ந்தனர். இந்தக் கதையின் பொருள். மழை இல்லையெனில் பசுமையும் வாழ்க்கையும் குறைந்துவிடும். ஊக்கவுரை. நீர் மற்றும் இயற்கையை பாதுகாப்பது நம் கடமை. நிஜ வாழ்க்கை சம்பவம். சில ஆண்டுகளில் தமிழகத்தில் மழை குறைவாக இருந்ததால் பல இடங்களில் வறட்சி ஏற்பட்டது. விவசாய நிலங்கள் வறண்டு பயிர்கள் வளரவில்லை. மாடுகளுக்கு கூட புல் கிடைக்காத நிலை ஏற்பட்டது. ஆனால் மழை பெய்த பிறகு நிலங்கள் மீண்டும் பசுமையாக மாறின. இது மழையின் முக்கியத்துவத்தை நமக்கு நினைவுபடுத்துகிறது. நகைச்சுவை உதாரண கதை. ஒரு சிறுவன் தினமும் பசுமையான புல்வெளியில் விளையாடுவான். ஒரு நாள் அவன் அப்பாவிடம் கேட்டான், அப்பா, இந்த புல் எப்போதும் இப்படி பசுமையாக இருக்குமா? அப்பா சிரித்து சொன்னார், மழை பெய்தால் தான் பசுமையாக இருக்கும். சில நாட்கள் மழை பெய்யவில்லை. புல் வறண்டு போனது. அந்தச் சிறுவன் மீண்டும் கேட்டான், அப்பா, புல் ஏன் வாடிப் போய்விட்டது? அப்பா சிரித்து, இப்போதான் மழையின் மதிப்பு புரிகிறதா என்றார். கதையின் சின்ன பொருள். மழை இயற்கையின் உயிர். அது இல்லையெனில் பசுமையும் வாழ்க்கையும் குறையும். மீண்டும் குறள். விசும்பின் துளிவிழின் அல்லால் மற்று ஆங்கே. பசும்புல் தலைகாண்பு அரிது. தமிழ் பொருள். வானத்தில் இருந்து மழைத்துளிகள் விழாவிட்டால் பூமியில் பசுமையான புல்லை கூட காண்பது கடினம். அடுத்த குறளில் சந்திப்போம். நன்றி. மேலும் குறள்களை கேட்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.